ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பொம்மிஸ் வேர்ல்ட். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம சேனலில் சர்ப்ரைஸ் கிஃப்ட் வீடியோ போட்டிருந்தோம் இல்லையா, அந்த வீடியோவை பார்த்துட்டு கரெக்டாக ஆன்சர் பண்ண அந்த 3 பேருக்கு என்ன கிஃப்ட்டு நம்ம கொடுத்தோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. புதுசாக வீடியோ பார்க்குறவங்க என்ன டாஸ்க் கொடுத்தோம், என்ன கரெக்ட் ஆன்சர், யார் அந்த வின்னர்ஸ், இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வீடியோஸோட லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த 3 வின்னர்ஸ்க்கு நம்ம சேனல்லேருந்து என்ன கிஃப்ட் அனுப்பி வச்சோம் அப்படின்னா நீங்களே பாருங்கள். இந்த கிஃப்ட்டு தான் நம்ம அந்த 3 வின்னர்ஸ்க்கும் அனுப்பி வச்சோம். இது 9-in-1 வெஜிடபிள் ஸ்லைசர். கிஃப்ட்டு வாங்கின 3 பேரும் நமக்கு ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் அனுப்பியிருக்காங்க. அதையும் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். இந்த ஃபோட்டோ ஜெரார்ட் வினீத் அனுப்புனாங்க. இது அபிராமி அனுப்புனாங்க. ஒண்டர்ஃபுல் வெஜிடபிள் கட்டர், 9-in-1 வெஜிடபிள் கட்டர், சூப்பராக இருக்குது. Wow. Thank you, Bommi's World. இந்த வீடியோ கிரிசாமி சென்ட் பண்ணாரு. ஓப்பன் பண்ணுறதுக்கா அவருக்கு 2 பொண்ணுங்க போல், 2 பேருமே ஒரே குஷி தான். அந்த குட்டீஸ் அதை யூஸ் பண்ணி வேற காட்டுறாங்க. ரொம்ப தேங்க்ஸ் கிரிசாமி, இந்த மாதிரி ஒரு வீடியோ எடுத்து அனுப்புனதுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் இந்த மாதிரி நிறைய சர்ப்ரைஸ் வீடியோஸ் வரும். ஸோ எல்லா வீடியோஸையும் மிஸ் பண்ணாமல் மறக்காமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். தேங்க்யூ.